ஒரு கலர்ல பாடி ஒரு கலர்ல இருக்கிறதுக்கு என்ன சொல்யூஷன் கேட்டிருந்தீங்க. அந்த சொல்யூஷனை நான் இதுல சொல்றேன். நீங்க ஸ்கின் கேர் ரொட்டீன்ன்றது ஃபேஸுக்கு மட்டும் தான் பண்றீங்க, நெக்குக்கும் பண்றது கிடையாது, கைக்கும் பண்றது கிடையாது. அப்போ எக்ஸ்போஸ் ஆகுற அந்த ஏரியாலயும் டேமேஜ் நடக்குது இல்ல. ஃபர்ஸ்ட் திங் ப்ரொடெக்ஷனே ஃபேஸுக்கு, நெக்குக்கு, ஹேண்ட்ஸுக்கு மூணுத்துக்குமே ஈக்குவலா கொடுங்க. ஒரு வகை சன்ஸ்கிரீன். நீங்க நிறைய வந்துட்டு வெயில்ல போவீங்க, பைக் ஓட்டுவீங்க அப்படின்னா இப்பதான் இந்த சன்ஸ்கிரீன் கிளாத்திங்லாம் கிடைக்குதுல, அதுவுமே யூஸ் பண்ணுங்க. இது வந்து ப்ரொடெக்ஷனுக்கு. பட் இது மட்டும் பத்தாதுங்க. உங்களுக்கு இந்த கலர் டிஃபரன்சியேஷனை கரெக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு இதையும் தாண்டி ட்ரீட்மெண்ட் அங்க தேவைப்படும். சோ ஒரு வகையான ட்ரீட்மெண்ட் அகைன் இந்த விட்டமின் சி, நியாசினமைட், கிளைகாலிக் ஆசிட்ஸ் இதெல்லாம் நீங்க முகத்துக்கு போடுறீங்கன்னா அது மிச்சம் இருக்கிறத கொஞ்சம் கைக்கும் போடுங்க. ஆர் முகத்துல போட்டு உங்களுக்கு ரியாக்ஷன் வந்துச்சு, அதனால நான் அப்படியே வச்சிருக்கேன் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம், ஆனா அதை எடுத்து நீங்க கைக்கும் ஓவர் நைட் அப்ளை பண்ணலாம். சோ அந்த பிக்மெண்டேஷன் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும். ரொம்ப அதிகமா பிக்மெண்டேஷன் இருக்கிறவங்களுக்கு கெமிக்கல் பீல்ஸ் ஆர் லேசர் டோனிங் அப்படிங்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் தேவைப்படும்.